Hi friends, this is Bhunesh back with another video. And இன்றைக்கி வந்து R15 V3 ஃப்ரண்ட் அசம்பிளி கழட்டுறதோட பார்ட் 2 வீடியோ. ஆக்சுவலாக பார்ட் 1 வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த சைடு ஃபேரிங்க அதெல்லாம் எப்படி கழட்டுறதுன்னு சொல்லி வீடியோ டீட்டெயிலாக போட்டிருப்பேன். இது வந்து பார்ட் 2. இதில் வந்து நம்ம ஹெட்லைட் அசம்பிளி வந்து கழட்ட போகிறோம். இதுக்கு வந்து ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்ட் 1 பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சைடில் ஃபுல்லாக கழட்டியிருப்பேன். இது ஹெட்லைட் அசம்பிளி கழட்டுறது நீங்கள் 2 ஒயரை வந்து டிஸ்என்கேஜ் பண்ணணும். ஒன்று வந்து ஹெட்லைட்டினோட ஒயர், இன்னொன்று வந்து கன்சோலோட ஒயர். ஹெட்லைட்டோட டிஸ்என்கேஜ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சின்ன ஒரு கிளிப்பை மட்டும் நீங்கள் புல் பண்ணி இழுத்திங்கன்னா வந்துடும் ஈஸியாக. நான் உங்களுக்கு காட்டுற பாருங்கள். கேமராட தெரியுதா உங்களுக்கு? செகண்ட். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இதில் இந்த சின்ன ஒரு கிளிப் இருக்கும். அதை மேலே புல் பண்ணி இதை அப்படியே இழுத்திங்கன்னா வந்துடும். மேலே தூக்கி விட்டு அந்த கிளிப்பை இழுத்திங்கன்னா வந்துடும். ஒரு கையில் பண்ணுறது கொஞ்சம் சிரமம். அவ்வளோதான், சிம்பிள் தான். அண்ட் தென் நீங்கள் வந்து இந்த கன்சோல் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பீடோமீட்டர், இதுக்கு பேக் சைடில் வந்து ஒரு இது வரும். அதை கழட்டுறதுக்கு வந்து நீங்கள் இந்த 2 ஹெக்ஸ் போல்ட்டையும் கழட்டணும். இந்த 2 ஹெக்ஸ் போல்ட்டையும் கழட்டணும். இதே சைஸ் என்னென்னா மேபி 11 இருக்கும். ஓகே, இதோட சைஸ் வந்து 10 mm. ஸோ இதை வந்து இப்படி கழட்டிட்டு ஸ்பேனர் வந்து எப்பயுமே கரெக்டான சைஸ் போடுங்க. எச்சாகவும் போட வேண்டாம், கம்மியாக போட முடியாது. ஆப்வியஸாக எச்சா போட வேண்டாம். எச்சா போட்டிங்கன்னா போல்ட் வந்து சீக்கிரம் பல்ஜ் ஆயிரும், ஸ்பேனரும் சீக்கிரம் போயிடும். ஸோ இந்த கிளிப்பை கழட்டுறது எனக்கே தெரியல நான் எப்படி கழட்டுறதுன்னு. இதை பார்ப்போம். ரப்பர் பீடிங்கை வெளியே எடுத்துகிட்டு, ஓகே, இதுவும் அதே மாதிரி தான், சிம்பிள் தான். இதை ப்ரெஸ் பண்ணி இழுத்தா வந்துடுச்சு. ஓகே, இதுவும் ஈஸி தான். ஸோ இந்த 2 ஒயரை வந்து கீழே இழுத்துட்ருங்க. நெக்ஸ்ட் அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நமக்கு இருக்கிற போல்ட் வந்து இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைட்லேருந்து கழட்டணும். இந்த 2 போல்ட்டை வந்து கழட்டணும். இது சைஸ் என்னென்னா பாக்ஸ் டைப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 12 mm. இது வந்து 12 mm. ஸோ 2 போல்ட் இருக்குது இதில். லென்த்தில் வருதும். சேம் கோஸ் ஃபார் த டாப் ஒன். கழட்டிட்டிங்கன்னா வேறு என்னமோ லாக் ஆகி நிற்கிதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இதுதான் உங்களுடைய ஹெட்லைட் அசம்பிளி கழட்டியாச்சு. ஒன்றும் இல்லைங்க, இது பாருங்கள், இதில் தான் லாக் ஆகி நிற்கிது. இதில் வந்து இங்கே உங்களுக்கு அந்த 12 mm போல்ட் வரும். கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கும், 2 inch. ஸோ 12 mm போல்ட்டை மட்டும் நீங்கள் பாக்ஸ் ஸ்பேனர் வச்சு தான் கொஞ்சம் ஈஸியாக கழட்ட முடியும். சின்ன இந்த மாதிரி ஸ்பேனர், டபுள் எண்டு இல்லாட்டி ரிங் ஸ்பேனர் போட்டிங்கன்னா கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு கழட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கழட்டிக்கலாம். சரி, ஓகே, இதுதான் வந்து ஹெட்லைட்டினுடைய அசம்பிளி. பார்த்துட்டிங்கன்னா தெரியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். பார்ட் 2 நம்ம ஃப்ரண்ட் அசம்பிளி வந்து ஃபுல்லாக கழட்டியாச்சு. ஓகே, பார்ட் 1லேருந்து கரெக்டாக பார்த்து கழட்டுங்க. ரொம்பவுமே ஈஸியான ஸ்டெப்ஸ் தான், உங்களுக்கு டூல்ஸும் பெருசாலாம் எதுவும் தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது கிளியராக சொல்லலைன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களுக்கு நான் மேபி இன்னொரு வீடியோ போடலாட்டி தெளிவாக கமெண்ட்லேயே சொல்கிறேன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அவ்வளோதான், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் R15 ரிலேட்டடாகவோ மோட்டோ பைக்ஸ் ரிலேட்டடாக கார்ஸ் ரிலேட்டடாக வீடியோஸ் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஓகே, until then, this is Bonesh signing off here.